எப்பவுமே இந்த இடத்துல குரங்கு அந்த கோயில் இருக்கிற இடத்துல குரங்கு தான் காணும். இப்போ சாப்பாடு நிறைய வைக்கிறதே எடுக்கிறது ஓடிடுச்சுங்க. ஹலோ காய்ஸ், நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கிறாங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாரு எங்கள் ஊரில் நிறைய மழை பெஞ்சிட்டு இருக்கு. லைட்டாக தூரம் போட்டுருக்கு. நிறைய மழை பெய்யலாம் கிடையாது. ரைடு ஆரம்பிச்சிட்டோம். இதேமாரி பைக் ரைடு போகிறவங்களாம் வந்துட்டு அது ஸ்பீடு போகாதீங்க. ஸ்பீட் லிமிட்டு 40, 50, 60 இதுக்குள்ள மட்டும் பைக்காங்க. ரொம்ப ஓவர் ஸ்பீடு போகாதீங்க. ஏன்னா நீங்கள் ஓவர் ஸ்பீடு போய் வீடியோ போட்டீங்கன்னா அதை பார்த்துட்டு சின்ன சின்ன பசங்களாம் ஓவர் ஸ்பீடு ஆசைப்பட்டு ஸ்பீட் அதிகமாக போய் இங்கே ஆக்சிடென்ட் ஆகுது. நிறைய பேர் பசங்களாம் இறந்துடுறானுங்க. அதேமாரி இந்தமாரி பஸ்ஸு போகிற டைமில் அதிகமாக ஓவர்டேக் எடுக்கக்கூடாது. இதுமாரி வளைவில் ஓவர்டேக் பண்ணோம்னா நல்ல ஒரு ரோடு நல்லா நீட்டமாக பார்க்கும். வளைவில்லாத பக்கமாக பார்த்துட்டோம் நீங்கள் ஓவர்டேக் பண்ணணும். பாருங்கள், அடுத்து ஒரு வளைவு இருக்குது. இப்போ நான் ஓவர்டேக் பண்ண மாட்டேன். அடுத்த வாட்டி ஓவர்டேக் பண்ணும்போது பாருங்கள் வண்டி வருதா இல்லையான்னு பார்த்துட்டு தான் நான் ஓவர்டேக் பண்ணுவேன். இப்போ ஏதோ வண்டி தான் அந்த பக்கம் வரல. இப்போ நம்ம ஓவர்டேக் பண்ண போகிறோம். பாருங்கள், வேறு பைக் மட்டும் தான் வருது. நம்ம ஈஸியாக ஓவர்டேக் பண்ணிடலாம். ரைட் போட்டு தான் வரலாம். ஓவர்டேக் பண்ணிடலாம். இந்த மாதிரி இடத்துல வளைவுகள் இல்லாத இடத்துல மட்டும்தான் நம்ம ஸ்பீட் பிரேக்கர் இருந்தால் பார்த்து பொறுமையாக வரணும். தான் ஃபன்னாக இருக்கும், பயங்கர ஃபன்னாக இருக்கும். அதாவது ஆர்வங்களால் வந்துட்டு இந்த மாதிரிலாம் அவசரப்பட்டுறக்கூடாது. நல்லா கொஞ்சம் தெளிவாக நீ வீடியோ கொடுக்க வச்சு அப்படி நேராக வச்சு மலைகளை நினைச்சிட்டு இப்போ வீடியோ விளாக் பண்ணிகிட்டு இருக்கோம். நல்லா போடுறா அப்படியே வச்சு போடுறா. இப்படியே ஆடாமல் குழுங்காமல் இப்படி அழகாக வருது பத்தியா. அடுத்து வேகத்தோட ஒரு பைக் ஓட்டும் போது எல்லாம் நிதானங்கள் ரொம்ப அவசியம். நம்ம இப்போ அடுத்தது வளைவு திரும்பிட்டோம். அப்படியே பார்த்தீங்கன்னா மேட்டூர் டேம் தெரியும். பாருங்கள், டேம் காட்டுற அப்படியே அவங்களுக்கு அப்படியே தெரியும். நம்ம மேட்டூர் டேம் தெரியும் பாருங்க. அப்படி ஏதோ ஒன்றாதான் பார்த்து போக முடியும். அதான் விட்டுருக்கு. டேம் தெரியுதா? மறைக்கூடாது சாமி கண்ணு. என்ன மறைச்சிடக்கூடாது. அப்புறம் நான் போய் டேமுக்கிட்டலாம் போக மாட்டோம். சைடாக கீழே தான் போவோம். ரொட்டிங் சாமி தண்ணி போட்டு தண்ணி தூக்கிட்டு தான் வாய்க்கால் தண்ணி போது பாருங்க. தண்ணி இல்லையே. ஒரு இந்த பக்கம் காட்டுங்க, டேமு காட்டுங்க. பார்க்கு தெரியுதா? தெரியுது. எல்லா சுற்றுலா பயணத்துக்கு போயிட்டு இருக்கிறாங்க. கால் 5 பேருச்சு. அதான் நம்ம ஒரு பஸ்ஸு போகுது பாருங்க. மணி மண்டியை பாருங்க, மணி கொண்டையை பாருங்க. பார்க் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது. அடுத்த டைம் வந்தீங்கன்னா நீங்கள் ரசிக்கலாம். நல்லா லவ் ஜோடிங்க அதிகம் பார்க்கலாம். லவ் ஜோடிங்க தான் இருக்குது. பார்த்து போயிட்டு ஜெகதீஷ், உங்களுக்கு தெரியுமா 300 கிலோ மீன் பழைய மீன் வந்துட்டு சீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே இந்த சமைச்சு உள்ள மீன் கோயில் அந்த இடம் இல்லை 300 கிலோ மீன் பழைய மீன் வந்துட்டு உணவுத்துறை டிபார்ட்மெண்ட்டில் சீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ தான் பாரு மீன் பழம் தெரியுதா? ஃப்ரெஷ்ஷான மீன் தெரியுதா? மீன் சாப்பிட்லாமா? ஏன் மீன் சாப்பிட வீட்லையா? ஜாவா பார்க்கு பாருங்க காய்ஸ். பார்க்கு உணவே கட்டலாம். பார் கட்டிட்டு நம்மளுக்கு தேவை பாரு. உங்களுக்கு புத்தி அவனுக்கு அங்கேயே தான் போகுது பாரு. பாரு. ஹலோ கைஸ், பார் பார்த்துக்கோங்க. இதுக்குள்ள வந்து சார் கடிச்சிக்கலாம், சாப்பிட்டுக்கலாம், போகலாம். அப்படியே நேராக போனால் பஸ் ஸ்டாண்டு. மழை பெய்யுது. பார்க்கில் பச்சை பத்திர இடம்லாம் இருக்குது. பாத்ரூம் வசதி இங்கே இல்லை போல இருக்குது. அதெல்லாம் அடைச்சி வச்சுட்டு இருக்காங்க. டீ சாப்பிட்லாமா? என்ன சாப்பிட்லாம்? இந்த மலைக்கு அழகாக
டீ சாப்பிட்டா நல்லா இருக்கும். ஒரு கட்டிங் போட்டாலும் நல்லா இருக்கும். கட்டிங்கா? மது உடலுக்கும் நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடானது. மது யாரும் குடிக்காதீங்க, நல்லா இருங்க. குடிக்காமல் நல்லா ஜிம்மு போயிட்டு ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு நல்லா ஹெல்த்து ஃபுட்டு சாப்பிட்டு நல்லா ஹெல்த்தியாக இருங்க. இது என்னது, இந்த ரயில் போகுது இங்கே தான் போகுது. இது வந்துட்டு இதுலேருந்து மெட்டல், இது இருக்கிற மெட்டல் ஆங்கிள்ஸ் தான் வந்துட்டு ஷிஃப்ட் பண்ணுவாங்க. அதில் இந்த பக்கம் தான், இந்த பக்கம் ஷிஃப்ட் பண்ணுவாங்க. அது பேசி சொல்லிடு. இது வந்துட்டு கரண்ட் பிளான்ட். இது இதில் தான் ரயில் போகும். பார்த்து ரயில் சத்தம் ரோட்லேயே. இது ஒரு ஸ்மால் ட்ரெயின் போகும். இதில் இருக்கிற ஆங்கிள்ஸ்லாம் ஏற்றிட்டு அந்த பக்கம் போயிடும். ஏன் அப்படி சொல்கிறேன்? இந்த படிச்சு நல்லா புடுறா. நமக்கு என் கையில் கொடுத்து நீ என்ன பண்ண போகிற? வீடியோ வந்து ஷேக் பண்ணாமல் அப்படியே நைட்டாக அப்படி பிடிச்ச மாதிரி ஸ்டாண்டில் வச்ச மாதிரி இருக்கணும். எங்கள் இந்த பேக்கரி போகலாமா? இல்லை ஏதோ இருக்கு. இந்த டீ கடை பொட்டிக்கடையிலே விட்றான். இந்த பொட்டி கடையா? அங்கே பொட்டி கடை போயிருமா? பொட்டி கடை வண்டி வருது, வண்டி வருது. நல்லா